ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கதம்ப சமையல். இன்றைக்கி நம்ம கதம்ப சமையலில் ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். 1 கப்பு கோதுமை மாவு, 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் எண்ணெய், இதெல்லாம் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி இல்லாமல் நம்ம போட்டிருக்க இந்த ஐட்டம் எல்லாம் அந்த கோதுமை மாவோடு நல்லா கலந்து விட்டுக்கிட்டு கையில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி தாங்க நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ குழந்தைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம டெய்லி என்னடா ஸ்நாக்ஸ் வைக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்ருப்போம். அதனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்நாக்ஸுக்கும் நீங்கள் குழந்தைங்களுக்கு வைக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, நமக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அப்போ தான் இந்த மாவு வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த எண்ணெய் ஊற்றி லைட்டாக மேலே வந்து தடவி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடுறோம். பாருங்கள், நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இதுக்குள்ளே ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அடுப்பில் வந்து ஒரு வானல் வச்சுக்கலாம். 2 டீஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு தாளிக்கிறதுக்கு, 1/2 டீஸ்பூன் சீரகம், நல்ல பொடி பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம். நான் வந்து 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கி வந்ததுக்கப்புறமா அதில் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே 2 கொத்து கருவேப்பிலை பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இன்னும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் 1 தக்காளி, அது கூடவே 1 பஜ்ஜி மிளகாய். நான் வந்து பஜ்ஜி மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் குடை மிளகாய் வேணும்னாலும் நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். 1 தக்காளி இது கூட. இது ரெண்டுத்தையும் நல்லா பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுவும் இப்போ கொஞ்சம் வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் சாட் மசாலா, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து இதையும் ஒரு பெரட்டி அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அந்த மிளகாய் தூளோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு மட்டும் வதக்கிக்கோங்க, போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. சப்பாத்தி திரட்டிக்கலாம். நம்ம எப்பயும் சப்பாத்தி தேய்க்கிறது மாதிரி தான் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு அது மேலே சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி சப்பாத்தி பதத்துக்கு நம்ம மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்படி தேய்ச்சதுக்கப்புறமா இதை எடுத்து உள்ளங்கையில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலா எடுத்து இதுக்குள்ளார வச்சு இதை வந்து நம்ம டைட்டாக மூடிக்கலாம். எப்படி நான் ஃபோல்ட் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா பிடிச்சிக்கோங்க. ஒன்றா பிடிச்சிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை நீங்கள் தனியாக கிள்ளி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நான் ஒரு பை மாதிரி பண்ணிட்டேன். எக்ஸ்ட்ரா இருக்க மாவை நான் தனியாக கிள்ளி எடுத்துக்கிட்டு இதை அப்படியே அழுத்தி ரவுண்டாக எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் பண்ணியிருக்கேன். அவ்வளவுதான். இதே மாதிரி நம்ம மீதி இருக்க மாவையும் உள்ளே இருக்க மசாலாவையும் சேர்த்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு வானலில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து மூழ்கிற அளவுக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததை இதில் போட்டு அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப நிறைய வச்சுட்டிங்கன்னா வெளியில் கலர் மாறும், பட் உள்ளெல்லாம் வெந்திருக்காது. அதனால் அடுப்பை வந்து கொஞ்சம் கம்மியாகவே வச்சு மெதுவாக திருப்பி விட்டு எடுங்க.
2 பக்கமும் திருப்பி பார்த்துட்டு நல்லா வெந்திருக்கான்னு பார்த்ததுக்கப்புறம் எடுங்க. நல்லா செவர விட்டுட்டு எடுங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நல்லா 2 பக்கமும் செவந்து வந்துருச்சு. நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம் எண்ணெயிலேருந்து எடுத்ததுக்கப்புறம் இப்போ நான் இதை கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே எவ்வளோ சூப்பராக நல்லா வெந்திருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்நாக்ஸாகவும் குழந்தைங்களுக்கு வச்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த சிம்பிளான ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.